ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் நமஸ்காரம், வணக்கம். இன்றைக்கி ஆக்டர் சூர்யாவோட பர்த்டேவை முன்னிட்டு எல்லா பிரபலங்களும் அவங்களோட வாழ்த்துக்களை ட்விட்டர் பேஜில் சூர்யாவுக்கு தெரிவிச்சிட்ருக்காங்க. இந்த டைமில் சூரரை போற்று டீம் சூரரை போற்று படத்துலேருந்து காட்டுப்பயலே சாங்கோட 10 செகண்ட்ஸ் வீடியோவை ரிலீஸ் பண்ணி சூர்யாவுக்கு பர்த்டே விஷ் பண்ணியிருக்காங்க. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அண்ட் இன்னொரு குட் நியூஸ் பார்த்தீங்க அப்படின்னா, வரிசையாக பொல்லாதவன், ஆடுகளம், விசாரணை, அசுரன்னு ஹிட் கொடுத்து நம்ம வெற்றிமாறனோட தாங்க சூர்யா அடுத்த படம் பண்ண போகிறாரு. இந்த படத்தோட ஷூட்டிங் அர்வா படத்தோட ஷூட்டிங்க்கு முன்னாடியே ஸ்டார்ட் ஆகிடுன்ற நியூஸும் வந்திருக்கு. இந்த படத்தோட பேர் வாடிவாசல் அண்ட் இதோட ப்ரொடியூசர் மிஸ்டர் தாமு வாடிவாசல் டீம் சார்பாக இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை ட்விட்டரில் போஸ்ட் பண்ணி சூர்யாவுக்கு பர்த்டே விஷ் பண்ணியிருக்காரு. சூர்யா சிகப்பு மற்றும் கருப்பு நிற பனியன் அண்ட் சிங்கப்பல்ல இருக்க செயின் போட்டிருக்க ஃபோட்டோவை ஜிவி பிரகாஷ் அவரோட ட்விட்டர் பேஜில் போட்டு சூர்யாவுக்கு விஷ் பண்ணியிருக்காரு. இந்த போஸ்டர் இதுக்கு முன்னாடி சூர்யாவோட ஃபேன் போஸ்ட் பண்ண போஸ்டர் மாதிரி தாடி இல்லாமல் சும்மா சமமாக தான் இருக்குங்க. இந்த வாடிவாசலோட தீம் ஜல்லிக்கட்டு அண்ட் இதோட டைரக்டர் வெற்றிமாறன்றப்பவே இந்த படத்தில் நம்ம வெயிட்டாக எதிர்பார்க்கலாம். இது உண்மையாகவே சூர்யா அண்ட் வெற்றிமாறன் ஃபேன்ஸ்க்கு ஒரு செம்ம ட்ரீட். இந்த மாதிரி இன்னும் நிறையா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க.